ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? எல்லாம் சூப்பராக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம சேனலில் ஃபுட் ரிவ்யூ வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆச்சு. சரி, இன்னைக்கு ஒரு செமையான வீடியோ ஒன்று போடலான்னு சொல்லிட்டு நாங்கள் துபாய்க்கு வந்திருக்கோம். ஆமாங்க, இப்போ துபாய் பிரியாணி வந்து ரொம்பவும் ஃபேமஸாக ட்ரெண்டிங்காக இருக்குதா. அதனால தான் நம்ம துபாய்க்கு டேரெக்டாக வந்து பிரியாணியை ரிவ்யூ பண்ணலான்னு வந்திருக்கோம். என்ன ஒன்று, நம்ம துபாய் போனோம்னா ஃப்ளைட்லாம் பிடிச்சி போனோம். ஆனால் நீங்கள் ஃப்ளைட்லாம் பிடிச்சி வர தேவையில்ல, ஆட்டோவோ பைக்கோ எதுன்னு நேராக இங்கே பெரம்பூர் வந்துட்டிங்கன்னா இந்த துபாய் பிரியாணி வந்து நம்ம சாப்பிட்றலாம். ஆமா, நீங்க ஏதோ துபாயில இருந்ததாக இந்த பசங்க எல்லாம் பேசிக்கிறாங்களே, துபாயில எங்க இருந்தீங்க? பெக்ரினா? இப்பதான் சமீபத்தில் ஓபன் பண்ணாங்க இந்த துபாய் பிரியாணி ரெஸ்டாரண்ட். இவங்களோட ஆம்பியன்ஸ் பார்த்தீங்கன்னா ரொம்பவும் டீசெண்டான ரேஞ்சில் நீட் அண்ட் கிளீனாகவே இருந்தது. இவங்களோட டைனிங் ஏரியாவும் பார்த்தீங்கன்னா ரொம்பவும் ஃப்ரீயான ஸ்பேஸில் பக்காவாக வந்து ரெடி பண்ணியிருந்தாங்க. நம்ம ஃபேமிலியாக வந்தாலும் எந்த வித டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் ஃப்ரீயாக சாப்பிட்ற மாதிரி பக்காவாக ரெடி பண்ணியிருந்தாங்க. இந்த பெரம்பூர் பெரவல்லூர் ரோட்டில் நிறைய வந்து பிரியாணி ஷாப்ஸுங்க ஏகப்பட்டது இருக்கு. அதில் ஹெவி காம்படிஷனில் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா புதுசாக துபாய் பிரியாணி ஒன்று ஓப்பன் பண்ணியிருக்காங்க. இங்கே வந்து இவங்க மெனுவை பார்த்தோன்னே தான் தெரிஞ்சுது, இவங்ககிட்ட பிரியாணி மட்டும் இல்லைங்க, இங்கே ஏகப்பட்ட டிஷ்ஷு வந்து இவங்க மெனுவில் கொடுத்துருக்காங்க. ஸ்டார்டர்ஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகி ஜூஸ் வரைக்கும் வச்சுருக்காங்க. சரி, நம்மளும் இன்றைக்கி ஸ்டார்டர்ஸ்லேருந்தே ஸ்டார்ட் பண்ணலான்னு சொல்லிட்டு பிரியாணிக்கு முன்னாடியே ஸ்டார்டர்ஸ் வந்து ஆர்டர் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். ஃபஸ்ட்டு நம்ம ஆர்டர் பண்ணது பார்த்தீங்கன்னா ஃபிஷ் ஃபிங்கர் ஆர்டர் பண்ணியிருந்தோம். இது பார்க்கறதுக்கே ரொம்பவும் தரமாக வந்து ரெடி பண்ணியிருந்தாங்க. ஸ்மெல்லு வேற லெவலில் இருந்தது. மொத்தமாக இதில் பார்த்தீங்கன்னா 5 பீசஸ் இருந்தது. ரொம்பவும் பொன்னிறமாக சூப்பராக வந்து ஃப்ரை பண்ணியிருந்தாங்க. இதை பார்த்த உடனே டெம்ப்டே இருக்குது, நம்மளுக்கு எப்படா சாப்பிடுன்ற மாதிரி. இதில் குறிப்பாக சொல்லணும்னா ரொம்பவும் சூடாக கொடுத்துருந்தாங்க. இது கூடவே பார்த்தீங்கன்னா மயோவும் கெச்சப்பும் வந்து ஆட் பண்ணியிருந்தாங்க. அதோட டேஸ்ட் வந்து வேற லெவலில் இருந்தது. உண்மையிலே மொத்தத்தில் இந்த ஃபிஷ் ஃபிங்கரோட டேஸ்ட் பார்த்தீங்கன்னா உண்மையிலே வேற லெவலில் இருந்தது. குறையதும் சொல்கிற மாதிரி இல்லை. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு டிஃப்ரெண்ட்டான ஆர்டர் பண்ண மெஜஸ்டிக் சிக்கன் வந்திருக்கு. இது பார்க்கறதுக்கு வேற லெவலில் இருந்தது. தரமாக ரெடி பண்ணியிருக்காங்க. இவங்களோட இந்த மெஜஸ்டிக் சிக்கனை சூப்பராக வந்து ஃப்ரை பண்ணியிருக்காங்க. இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா முந்திரி பருப்புலாம் தூவி அழகாக வந்து எடுத்துன்னு வந்து கொடுத்துருக்காங்க. இதில் கேப்சிகம், கிரீன் சில்லி, இந்த கொத்தமல்லி அந்த மாதிரி மசாலாலாம் ஆட் பண்ணியிருக்காங்க. இதுக்கு மேலே எள்ளு மாதிரி, அதாவது ஒயிட் எள்ளு மாதிரி ஒன்று தூவியிருக்காங்க. அது என்னன்னு தெரியல, உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நம்ம சிக்கனை மட்டும் தனியாக பிரித்து பார்ப்போம். இந்த சிக்கன் பாருங்கள் என்ன அளவுக்கு சாஃப்டாக வந்து இவங்க இதை குக் பண்ணியிருக்காங்க. இந்த பஜ்ஜெல்லாம் தொட்டு பார்த்தா எவ்வளோ சாஃப்டாக இருக்குமா, அந்த மாதிரி வந்து இவங்க சிக்கனை வந்து ப்ரிப்பேர் பண்ணியிருக்காங்க. ரொம்ப சாஃப்டாக இருக்குது சிக்கனு. ஒரு டிஃப்ரெண்ட்டான மசாலா வந்து இதில் ஆட் பண்ணி ப்ரிப்பேர் பண்ணியிருக்காங்க. இது ஒரு தனி டேஸ்ட்டுன்னு தான் சொல்லலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம மெயின் டிஷ்க்கு வந்தாச்சு. நம்ம எதுக்கு வந்தோமோ அதை வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஃபர்ஸ்ட்டு வந்து பிரெட் அல்வா வச்சுருக்காங்க. பிரெட் அல்வா வந்து ரொம்பவும் சாஃப்டாக இருக்குது. உங்களுக்கு பெரும்பாலும் எல்லா பிரியாணி சென்டர்லையும் சரி ரெஸ்டாரண்ட்லையும் நம்ம வந்து பிரெட் அல்வாவை பார்க்க முடியாது. இவங்க பிரெட் அல்வா கொடுக்குறாங்க. அது ஒரு விதத்தில் வந்து நம்மளுக்கு ஹாப்பி தான். இது கூடவே ரெகுலராக கிடைக்கக்கூடிய பிரிஞ்சால் ரைட்டெல்லாம் வந்திருக்கு. ஃபர்ஸ்ட்டு நம்மளுக்கு வந்திருக்கு பார்த்தீங்கன்னா சிக்கன் பிரியாணி வந்திருக்கு. இங்கே சிக்கன் பிரியாணி பார்த்தீங்கன்னா 3 பேக்காக வந்து இவங்க பிரிச்சிருக்காங்க. மினி பேக்கு, ஸ்டாண்டர்ட் பேக்கு, ஜம்போ பேக்குன்னு தனித்தனியாக பிரிச்சிருக்காங்க. நாங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு சிக்கன் பிரியாணியும் மட்டன் பிரியாணியும் ஆர்டர் பண்ணியிருக்கோம். இப்போ நம்ம ஸ்டாண்டர்ட் பேக் மட்டன் பிரியாணி ஆர்டர் பண்ணியிருக்கோம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 320 ருபீஸ் உங்களுக்கு வருது. நல்ல ஒரு பெரிய பிளேட்டில் பக்கா குவான்டிட்டியில் வந்து பிரியாணி கொடுத்துருக்காங்க. இதில் மொத்தமாக 4-5க்கு மேலே வந்து மட்டன் பீஸ் இருக்குது. ஒரு எக்கும் இதில் வந்து வச்சுருக்காங்க. பீசஸ்லாம் பார்த்தீங்கன்னா பக்காவாக குக் ஆகிருக்கு. ரைஸும் உங்களுக்கு வந்து பாஸ்மதி ரைஸை தான் இவங்க குக் பண்ணுறாங்க. பாஸ்மதி ரைஸ்னாலே கேட்கவே தேவையில்ல, பிரியாணியை வச்சு வளாசுவோம். பிரியாணியோட அரோமா வேறு லெவலில் இருக்குது. டேஸ்ட் பண்ணி பார்த்துருவோம் எப்படி இருக்குன்ட்டு. ஓகேங்க, பிரியாணி வந்து சூப்பராக தான் இருக்குது. ரொம்ப வந்து எதிர்பார்த்த அளவுக்குலாம் இல்லை, ஓரளவுக்கு ஆவரேஜாக இருக்குது பிரியாணி. இதில் இருக்கிற மட்டன் பீசஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆவரேஜான பீசஸ் தான் போட்டு கொடுத்துருக்காங்க. ரைஸ் பார்த்தீங்கன்னா பாஸ்மதி ரைஸு ரொம்ப வந்து ஒன்றா சேராத மாதிரி தனித்தனியாக இருக்க மாதிரி தான் இருக்குது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம சிக்கன் பிரியாணியை டேஸ்ட் பண்ணி பார்த்துருவோம். இந்த சிக்கன் பிரியாணியோட ரேட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 160 ருபீஸில் ஒரு பிளேட் சிக்கன் பிரியாணி கொடுக்குறாங்க. இது வந்து மினி பேக்கு. இது வந்து குழந்தைங்க வந்தால் ஆர்டர் பண்ணலான்னு சொல்லிட்டு நாங்கள் ஆர்டர் பண்ணியிருந்தோம். ஆனால் இந்த பிளேட் வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது இதை பெரியவங்களே சாப்பிட்லாம். இதில் ஒரு சிக்கன் லெக் பீஸ் வச்சுருக்காங்க, ஒரு எக் வச்சுருக்காங்க. 160 ருபீஸ்க்கு இது ஒர்த்துன்னு தான் சொல்லுவேன். மொத்தத்தில் இவங்க பிரியாணியோட டேஸ்ட் ஒரு ஆவரேஜான பிரியாணின்னு தான் சொல்லலாம். இந்த ரெஸ்டாரண்டோட லொக்கேஷன் டீட்டெயில்ஸ் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், வேணுன்றவங்க யூஸ் பண்ணிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு யாருன்னா புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற எல்லா வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து நிற்கும்.